ஓமக தீசாய நமா, ஓமக தீசாய நமா, ஓமக தீசாய நமா. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இப்போ இந்த சினம் பிறவிக்கு காரணமாக இருக்குது. இந்த சினம் ஏன், இந்த சினம் என்ற கோபம் எல்லாம் வல்ல இயற்கை தோற்றுவிக்கும் போதே வந்துருக்கு. இந்த சினம் ஆரம்பத்திலிருந்து வந்திருக்கு. இந்த சினத்தை ஏன் கடவுள் படைத்திருக்கிறான், நம்மை பாவியாக்க படைத்திருக்கானா? சரி, சினத்தை படைத்திருக்காயா, பொறாமையை ஏன் சேர்த்தே படைத்தான்? பொறாமையாக மனிதன் வர்க்கம் தோன்றும் போதே பொறாமை இருந்திருக்கு, அவனுக்கு இருக்குது. ஆரம்ப காலத்தில் ஆதியை எல்லாம் இல்லை இயற்கை எண்ணெய் தோற்றுவிக்கும் போதே சினத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறா, பொறாமையும் சேர்த்து வச்சிருக்கா, கொடுமையும் வச்சிருக்கிறா, காமத்தையும் வச்சிருக்கிறா. ஏயா ஏன் வச்சிருக்கேன்னா, இதை புரிந்து கொண்டால் இப்படி தான் இருக்கும். இது காம தேகத்தால் வந்த கேடுகள் இப்படி தான் இருக்கும். இதை நீ உணர்வதற்கு என்னுடைய மகன் இருக்கிறான், என் மகன் சுப்பிரமணியர் இருக்கான், ஞான பண்டிதன். நீ அவன் திருவடியை பற்றினால் இந்த குணைக்கேடு பற்றி நீ உணர முடியும். குணைக்கேடு பற்றி உணர்வதற்கு அவன் ஆட்சி இருக்க வேண்டும், அல்லது அகத்தீசன் ஆட்சி இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது உணர முடியாது. சரி, காமத்தேகம் இருக்கிறதுனால்தான் சினம் வந்ததா? ஆமாம், ஆம் ஆம். சரி, காமத்தேகம் இருக்கிறதுனால பொறாம உணர்ச்சிக்கா? ஆம். காமத்தேகம் இருக்கிறதுனால தான் குடுமையில் இருக்கா? ஆம், ஆம், ஆமாம். என்னால் வெல்ல முடியுமா? ஏன் வெல்ல முடியாது? வென்றவன் இருக்கிறான் அல்லவா, ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசகன், தாயுமான சாமிகள், பட்டணத்தார். அவர் இப்படி போடுறதுக்கு அவர்கிட்ட காமம் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை, பேசாமல் இருப்பான், அமைதியே வராது. யாரையும் உன் மகன் ஞானிகள் ஆசி இல்லாமல் இந்த கொனைக்கேடு பற்றி தெரியாது உனக்கு. நான் படைத்திருக்கிறேன், இதை சேர்த்து இதை படைத்திருக்கிறேன், புரிந்து கொள். இந்த தேகம் படைக்கும் போதே இந்த கொனைக்கேடு இருக்கும். எப்போ உனக்கு பசி இருக்கோ, பசி இருக்கும், பசி இருந்தாவே காமம் இருக்குது, பசி இருந்தால் கோபம் இருக்குது, பசி இருந்தால் கொனைக்கேடு இருக்கும். பசி இல்லாத நிலைமை வரும்போது உனக்கு தெரியும்னா, அப்போ நீ எனக்கு வஞ்சனை செய்வன்னு கேட்டான் தாயை. நான் வஞ்சனை செய்யவில்லை, இந்த கொனை உடம்புடைய கொனை கேடு, அது நீ புரிந்து கொள்வதற்கு தானே வச்சிருக்கிறேன்.